Hello friends and families, welcome to my channel Catherine Amma. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சில பயனுள்ள தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். நான் எனக்கு படித்ததில் ரொம்ப பிடிச்சது அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்மளுக்கு தேவையான பயனுள்ள தகவல்கள் தான். இப்போது குளிர்காலமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு மூக்கடைப்பு, சளி தொல்லைகள், இருமல் எல்லாம் இருக்கும். இருமல், காய்ச்சல் எல்லாமே இருக்கும். இப்போ அதிலேருந்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி மெடிசன் எடுப்பீங்க, அதில் நம்ம உணவுலையும் ஏதாவது பண்ண முடியுமா, நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம ஏதாவது பயனுள்ளதாக பண்ண முடியுமா, இதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியுமான்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் 1 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஒரு 3 ஏலக்காயை எடுத்து நல்ல பொடி பண்ணிக்கணும். அந்த பொடியை நெய் விட்டு நல்லா அடுப்பில் காய்ச்சி எடுத்து வடிகட்டி, அந்த வடிகட்டின அந்த நெய் இருக்கும்ல நல்லா காய்ச்சி வடிகட்டிக்கணும். ஏலக்காய் பொடி போட்டு நெய்யை காய்ச்சி வடிகட்டி அதில் 1-2 ட்ராப்ஸ் படுத்துட்டு மூக்கில் விட்டோம்னா மூக்கடைப்பு போயிடுமா. டிப் நம்பர் 1 ஓகேங்களா. டிப் நம்பர் 2 அப்படி என்னென்னா, 4 வெத்தலை இருக்குது இல்லைங்களா, வெத்தலை போடுறவங்களுக்கு தெரியுங்க. அதில் 4 வெற்றிலை, 3 மிளகு வச்சு நல்லா மென்று, வெத்தலை போடுற மாதிரியே மென்று சாப்பிட்டா நம்மளுக்கு இந்த சளினால ஏற்படுற தலைபாரம், சளி பிடிச்சதுனாலே உடனே பயங்கர தலைபாரமாக இருக்கும் இல்லையா, தலைபாரம், ரன்னிங் நோஸ் இருக்கும் இல்லையா, அது கட்டுப்படுத்துறதுக்கு தலைபாரம், அந்த நீர் கோத்துக்கிறது, மண்டையில் சில பேருக்கு எந்த நாளுமே நீர் கோத்துட்ருக்கும், அந்த சைனசிட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க 4 வெற்றிலையோட 3 மிளகு வச்சு மென்று சாப்பிட்டாங்கன்னா அந்த தலைபாரம் குறையும். திஸ் இஸ் டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, இந்த ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஜாதிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த ஜாதிக்காவை லைட்டாக தண்ணி விட்டு ஒரு கல்லில் நல்லா உரசிட்டு அதை சூடு பண்ணி மூக்கு மேலே அங்கங்கே அந்த ஜாதிக்காயோட அந்த பொடியை பூசுனீங்கன்னா மூக்கு ஒழுகிறது நிற்கும். நல்லா கல்லில் தண்ணி விட்டு உரசி அதை சூடு பண்ணி அதுக்கப்புறமா 10 மாதிரி போட்டிங்கன்னா அந்த மூக்கு ஒழுகிறது உடனே நிற்கும். ரன்னிங் டோஸ் உங்களுக்கு கட்டுப்படும். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு இருக்கு இல்லையா, அதை தட்டி கஷாயமாக்கி, கஷாயம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, நல்லா அதை தட்டி கொதிக்க வைக்கணும். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட தேன் கலந்து குடித்தாக்கா ஜலதோஷமே போயிடும். ஜலதோஷம் எப்படி இருந்தாலும் ஜலதோஷம் ஒரு 7 நாளில் போகும். ரொம்ப படுத்தாமல் நம்மளை கொஞ்சம் நம்மளை கட்டுப்படுத்திக்கலாம், நம்ம தொடர்ந்து வேலைகள் செய்ய முடியும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப கஷ்டப்படாமல், சிரமப்படாமல் ஜலதோஷத்தை போக்கிக்க முடியும். சுக்கை தட்டி கொதிக்க வச்சு அதில் தேன் கலந்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் இது எனக்கு புது டிப் நம்பர் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. புளிய மர பூ இருக்கு இல்லையா, புளிய மரத்தோட பூ இது சாப்பிட முடியுன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. புளிய மரத்து பூ கூட உப்பு, மிளகாய், தேங்காய்லாம் வச்சு அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாமா, அதை சட்னி மாதிரி பண்ணி. புளிய மரத்து பூவை உப்பு, மிளகாய், தேங்காய் வச்சு அரைச்சி துவையலாக்கி இல்லை சட்னி ஆக்கி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாமா. அப்படி சாப்பிட்டிங்கன்னா இருமலே நின்றுடுமா. இந்த இருமல் வைத்தியம் நிஜமாக எனக்கு ரொம்ப புதுசு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மாவு அரைக்கிறோம் இல்லையா, இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அதில் ஒரு 4 வெண்டைக்காயை நறுக்கி போட்டு சேர்த்து அரைச்சிட்டோம்னா அது மாவு இட்லி நல்லா புசுன்னு சாஃப்டாக வருங்களாம். இதுவும் எனக்கு புதுசு தான், நான் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா வெண்டைக்காய் சேர்த்துக்கிறது நல்லது இல்லையா, டயபிட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, சர்க்கரை அளவை ரத்தத்துலேருந்து குறைக்கக்கூடியது. அதனால் இந்த டிப் எனக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி சாஃப்டாக வருதோ இல்லையோ, பட் எப்படியோ வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இட்லி சாப்பிட்டுடுவாங்க. அதனால் இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சமையல் செய்யும்போது கையில் சூடு பட்டுடுச்சுன்னா முட்டையோட வெள்ளை கருவை அந்த சூடு மேலே சூடுபட்ட இடத்துல போட்டால் நல்லா போயிடும்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா பீட்ரூட் எடுத்து அதோட சாறு பிழிஞ்சு அது போட்டாலும் அந்த சூடுபட்ட இடம் சீக்கிரமாக குணமாயிடுமா. இது ஒரு நல்ல டிப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறம்
பாகக்காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதுல, ஏன்னா அது கசக்குறதுனால வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதில் இருக்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதை சுத்தமாக உப்பு போட்டு தண்ணி போட்டு அதை பிழிஞ்சு எடுத்து அதில் இருக்கிற கசப்பெல்லாம் எடுத்துட்டு அதை சமைக்கிறாங்க. அதனால் ஒரு பயனும் இல்லைங்க. அந்த காய் சாப்பிடாமலே இருக்கலாம். அதனால் ஒரு யூஸ் கூட கிடையாது. அந்த மாதிரி கசப்பை வந்து அதில் இருக்கிற கசப்பு தான் அதோட மருத்துவ குணமே. அந்த கசப்புக்காக தான் அதை நம்ம சாப்பிடணுமே. அதை போய் வந்து உப்பு தண்ணி போட்டு பிழிஞ்சு எடுத்து அதை சுத்தமாக பண்ணிவிட்டு அது ஒன்றுமே இல்லாமல் சப்புன்னு காயாக்குறதுல அதில் ஒன்றுமே யூஸ் இல்லை. அதுக்கு பதில் வந்து இந்த அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி 2 தண்ணிலாம் விட்டு கழுவி அதெல்லாம் விட்டுட்டு லாஸ்ட்டாக எடுக்கிற அந்த தண்ணியில் பாகக்காயை வெட்டி போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சமைச்சா கொஞ்சம் கசப்பு தன்மை குறைவாக இருக்கும். அப்படி நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அதை புழிஞ்சு எடுத்து அந்த கசப்பெல்லாம் எடுத்துட்டு சாப்பிடாதீங்க தயவுசெய்து. நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் தினமும் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகப்பொடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு ரொம்ப நல்லது. உடல் எடை வேகமாக குறையும். இதுதான் என்னோட இன்னைக்கு நான் மொத்தம் 9 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.